ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான உளுந்து போண்டா எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜார்ல 4 மணி நேரம் ஊறின உளுந்த வந்து சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேட்டரா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். தண்ணி பாத்தீங்கன்னா நான் ஒரு 1/2 கப் அளவு நான் சேர்த்திருக்கேன். இந்த அளவு நல்லா சாஃப்டா இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் கைவிடாம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாம பீட் பண்ணிட்டேன். இந்த பீட் பண்றது எதுக்குன்னா அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு போண்டா வந்து நல்லா சாஃப்டா வரும். போண்டாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஃபைனா சாப் பண்ண இஞ்சி, கொரியாண்டர் லீவ்ஸ், ஃபைனா சாப் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஃபைனா சாப் பண்ண கறி லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உளுந்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம போண்டாக்காக ஆயில் ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா சூடாகட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளை இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நம்ம போண்டா பாத்தீங்கன்னா நல்லா மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலர்ல ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஆயில்ல இருந்து ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவுமே ரெடி பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஃபேவரட்டான உளுந்து போண்டா எப்படி பண்றதுன்னு பார்த்திருப்பீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்து மறக்காம போஸ்ட் பண்ணுங்க.